ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம ரோஸ் செடியில் இந்த ரோஸ் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு, எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா? இந்த ஒரே செடியில் 5 அரும்பு வச்சுது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பூத்துருச்சு. இப்போ மறுபடியும் இன்னும் இது 3 இருக்குது பாருங்கள். இது இன்னும் நிறைய பெருசாக அரும்பு இருக்குது. இன்னும் 2-3 நாள் பொறுத்து தான் இதுக்கு இல்லைனும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பன்னீர் ரோஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.